recruitment ஓட notification PDF page number 5 note 1 select list will be drawn based on the marks obtained by the applicants in the competitive examination subject to reservation as per the rules in force. Minimum qualifying marks to be secured by the various category of candidates are as follows. Unreserved 30% of the mark எடுத்திருந்தா நீங்க qualified. MBC, OBC, EWS, EBC, BCM, BT இந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா 25% ஆஃப் த மார்க் எடுத்திங்கன்னா நீங்கள் குவாலிஃபைடு. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ்எஸ்எம் இந்த கேட்டகரிக்கெலாம் 20% ஆஃப் த மார்க் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் குவாலிஃபைடு. அதாவது 100க்கு 30 மதிப்பெண், 25 மதிப்பெண், 20 மதிப்பெண் எடுத்திருந்தால் நீங்கள் குவாலிஃபைடு. அதாவது உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் ஆகலைனாலும் உங்களை 2 வருஷத்துக்கு ரிசர்வேஷன் லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. அதுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு இந்தந்த மார்க் எடுத்துருக்கணும். 100 மார்க் எக்ஸாம் இருக்குன்னா 30 மார்க் எடுத்துக்கணும், 25 மார்க் எடுத்துக்கணும், 20 மார்க் எடுத்துக்கணும் அப்படின்னு குவாலிஃபையிங் நேச்சர் வைக்கிறாங்க. அடுத்தது நோட் 2 the validity of operation of wait list if drawn will be 2 years from the date of declaration of the ரிசல்ட் இன்றைக்கி வருதுன்னா இதே தேதிக்கு அடுத்த 2 வருஷத்துக்கு அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டு ஃபங்க்ஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Publication of selection list. The wait list will be operated in the event of occurrence of vacancy caused in the selection list due to rejection of candidature for non-production of required certificates. எந்தெந்த சூழ்நிலையிலனா உங்களுக்கு வேக்கன்சி வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து எடுப்பாங்க அப்படின்னா கேண்டிடேட்டுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொடுத்துருக்க சர்டிஃபிகேட்டை அவங்க ப்ரொடியூஸ் பண்ணல, டிவி அப்போது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது பண்ணலைன்னா அது வந்து நிராகரிக்கப்படும். எக்ஸாமில் ரிசல்ட்டில் பாஸ் ஆனாலும் இது மூலிமா நிராகரிச்சிருவாங்க. அப்புறம் நான் அப்ளிகன்ஸ் ஆஃப் கேண்டிடேட் ஃபார் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டிவி அப்போ அவங்க வரலைனாலும் அவங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அவங்க பாஸ் ஆனதை கேன்சல் பண்ணிடுவாங்க. நான் ஜாயினிங் ஆஃப் கேண்டிடேட் வித்தின் த ஸ்டிப்புலேட்டட் டைம் allotted for joining the post or when a candidate joins but resigns or dies within a period of 1 year from the date of joining. ஜாயின் பண்ண டேட்லேருந்து 1 இயரில் அவர் ரிசைன் பண்ணிட்டாலோ அல்லது தவறிட்டாலோ அந்த போஸ்ட்டு வேக்கண்ட் ஆகிடும். அதுக்கு நியூவாக எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. ஆல்ரெடி வெயிட்டிங் லிஸ்ட்டில் 2 வருஷமாக இருக்காங்க இல்லையா, 2 வருஷத்துக்குள்ளே அதிலேருந்து ஆள் எடுத்து ஃபில் பண்ணிவிடுவாங்க அக்கார்டிங் டு த மார்க் ப்ரியாரிட்டி பேஸ்டு. நெக்ஸ்ட்டு ஃபார் கேண்டிடேட்ஸ் அப்ளைங் அண்டர் மெரிட்டோரியஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் கோட்டா அது நம்மளுக்கு தேவையில்லை. அடுத்து டேட் அண்ட் வென்யூ ஆஃப் எக்ஸாமினேஷன், எங்கெங்கெல்லாம் எக்ஸாம் நடக்கும், எந்த டைம். The competitive examination will be held in புதுச்சேரி, காரைக்கால், மாஹே அண்ட் யானம் ரீஜன்ஸ் ஆஃப் த யூனியன் டெரிட்டரி ஆஃப் புதுச்சேரி. 4 இடத்துல நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டிச்சேரியா நீங்கள் இங்கே எழுதிக்கலாம், காரைக்கால் அவங்க மாவட்டத்தில் எழுதிக்கலாம், மாஹே யானம் அவங்கவுங்க ரீஜனில் எழுதிக்கலாம் எக்ஸாம்ஸ். எக்ஸாக்ட் டேட் அண்ட் டைம் அண்ட் வென்யூ ஆஃப் த எக்ஸாமினேஷன் வில் பி இன்டிமேட்டட் இன் டியூ கோர்ஸ் இந்த ரெக்குயர்மெண்ட் வெப்சைட். நீங்கள் இந்த பர்சனல் வெப்சைட்டு, பர்சனல் விங்னு ஒரு வெப்சைட் இருக்குல்ல, அதில் வந்து டேட்டு டைம் எக்ஸாக்டாக அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க, நியூஸ் பேப்பர்லேயும் சொல்லுவாங்க. ஹவு டு அப்ளை அண்ட் லாஸ்ட் டேட் ஃபார் அப்ளிகேஷன். அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். அந்த வெப்சைட்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து அக்டோபர் 1 31 அக்டோபர் ஈவினிங் வரைக்கும் இருக்கும். 31 அன்றைக்கெலாம் சர்வர் பிஸி ஆகிடும், 30 அன்றைக்கும் சர்வர் பிஸி ஆகிடும். நீங்கள் இந்த அக்டோபர் 10 20 அப்ளை பண்ணி முடிச்சிடுங்க. அது வரைக்கும் எதாவது டவுட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க இந்த 10 நாளில். ப்ரொசீஜர் ஃபார் இன் சர்வீஸ் அப்ளிகேன்ஸ் ஆல்ரெடி எல்டிசியாக வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்க ப்ரொமோஷன் பேஸில் இதுக்கு வருவாங்க, அவங்களுக்கான ப்ரொசீஜர்ஸ். அப்புறம் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கான ப்ரொசீஜர்ஸ்லாம் இதை கொடுத்துருக்காங்க.